வெல்கம் டு ரேவா கிளாசிக் கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் மக்ரோனி சீஸ் வித் கார்ன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தேவையானதெல்லாம் என்னென்னு பார்த்துடலாம். மக்ரோனி 200 கிராம், செடார் சீஸ் 50 கிராம், மொசரல்லா சீஸ் 50 கிராம், நார்மல் சீஸ் 50 கிராம், பாயில்டு ஸ்வீட் கார்ன் அரை கப், பட்டர் 2 டேபிள் ஸ்பூன், கோதுமை மாவு 2 டேபிள் ஸ்பூன், பால் 1.5 கப், பிளாக் பெப்பர் பவுடர் 1/4 டீஸ்பூன், சால்ட் 1.5 டீஸ்பூன். அவ்வளோதான் இதுக்கு தேவையானது. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் 6லேருந்து 7 கப் அளவுக்கு நான் தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு சால்ட், 1 ஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயில் இதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதும் இதில் மக்ரோனி ஆட் பண்ணிக்கலாம். இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது 7லேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகணும். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயில் அதில் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடணும். நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பட்டர் நல்லா மெல்ட் ஆகட்டும். பட்டர் நல்லா மெல்ட் ஆனதும் இதில் நம்ம கோதுமை மாவு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம். அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதும் நம்ம 1.5 கப் அளவுக்கு பால் எடுத்து வச்சுருக்கோம். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு திக் பேஸ்ட் ஆகிற வரையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா திக் பேஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதில் பிளாக் பெப்பர், நெக்ஸ்ட்டு சால்ட் இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணதும் நான் 3 சீஸையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் பாதி ஃபஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். மீதி ஃபைனலாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த சீஸ் நல்லா மெல்ட் ஆகி வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட இந்த 3 சீஸ் இல்லைன்னா நம்ம ஏதாச்சும் ஒரு சீஸ் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த சீஸ்லாம் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. நம்ம இன்னும் கொஞ்சம் சீஸ் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம எல்லா சீஸுமே நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. ஒரு திக் பேஸ்ட்டாக நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இப்போ இதில் பாயில் பண்ண ஸ்வீட் கார்னை ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் ஒரு 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணால் போதும். இப்போ நமக்கு சீஸ் சாஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இதை குக்கரில் தான் பேக் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் நான் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ குக்கர் ஒரு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் ஆகட்டும். இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டாக இருக்கிற பாத்திரத்தில் நான் சுற்றி இப்போ ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ ஆயில் அப்ளை பண்ணதும் அடியில் இந்த சாஸை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ இது முடிஞ்சதும் இதுக்கு மேலே வந்து நம்ம மக்ரோனி ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ இந்த மக்ரோனியில் 1 ஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஆட் பண்ணதும் இதுக்கு மேலே வந்து நம்ம இந்த சாஸை ஊற்றிக்கலாம். மீதி இருக்க எல்லா சாஸையும் இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம லைட்டாக வந்து அதை கலந்து விட்டுக்கலாம். ஃபுல்லாக உள்ளெல்லாம் நல்லா கோட் ஆகுற மாதிரி இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ நாம் இதில் எல்லா சாஸுமே சேர்த்தாச்சு. ஃபைனலாக மீதி இருக்க சீஸையும் இதுக்கு மேலே வந்து நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. நாம் இதை குக்கரில் வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 10 நிமிஷம் வந்து குக்கர் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி இதுக்குள்ளே வச்சிடலாம். இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு 20 நிமிஷம் வந்து இதை நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். கேஸை வந்து சிம்மில் வைக்காமல் ஃபாஸ்ட்டாகவே வச்சு நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 20 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சீஸ்லாம் நல்லா மெல்ட் ஆகி நல்லா சீஸியாக இருக்குது. இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். நல்லாவே பேக் ஆகிருக்கு. இப்போ நம்ம இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது நல்லா சீஸியாகவும் க்ரீமியாகவும் இருக்குது. இதை இப்படியே ஹாட்டாக சர்வ் பண்ணிடலாம். இதில் கொஞ்சமாக சாஸ் ஊற்றி நம்ம சர்வ் பண்ணிடலாம். நம்மளுடைய மக்ரோனி சீஸ் வித் கார்ன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.